Hello friends, வணக்கம் and welcome back to Flavors of Preeti. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி வெஜ் நூடுல்ஸ். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்கு ஒரு panல தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கிறேன். இதில் கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி சூடாகட்டும். தண்ணி சூடாகிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற நூடுல்ஸை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி கேரட் ஃப்ளேவர் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன நூடுல்ஸ் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நூடுல்ஸ் எப்போவுமே குக் பண்ணும்போது பேக் பின்னாடி எவ்வளோ டைம் போட்டிருக்கோ அவ்வளோ டைம் குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நூடுல்ஸ் குலையாமல் வரும். எனக்கு 5 minutes போட்டிருக்கு. நான் 5 minutes குக் பண்ணிக்கிறேன். 5 minutes ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நூடுல்ஸ் நல்லா வெந்துருச்சு. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிக்கலாம். தண்ணி வடித்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிறேன், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்கிற 10 பல் பூண்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்லைஸ் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு 2 நிமிஷம் இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ இதில் காயெல்லாம் சேர்த்துடலாம். 1 கப் கேரட், பீன்ஸ், கொடமிளகாய், முட்டைக்கோஸ், காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் வினிகர், 2 டேபிள் ஸ்பூன் க்ரீன் சில்லி சாஸ், 2 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், 3 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், நான் நூடுல்ஸ் நிறைய எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூனுக்கு பதிலாக 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சாஸ்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச நூடுல்ஸை அதில் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே நூடுல்ஸ் மிக்ஸ் பண்ணும் போது இந்த மாதிரி 2 கரண்டியோ இல்லை ஸ்பூனோ எடுத்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா சைடும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக இடித்து வச்ச பெப்பர், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இருந்தால் நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ளேவர்ஸ் ஆஃப் பிரீத்திக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கும் வரை என் பேர் பிரீத்தி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஃப்ளேவர்ஸ் ஆஃப் பிரீத்தி. ஹாவ் அ நைஸ் டே.